Hi friends, welcome to Paris Constructions and Architects. இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா நடப்பு ஆண்டு அதாவது இப்போ 2023 இந்த ஆண்டு ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறோம். அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு எவ்வளோ காஸ்ட் செலவாகும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி பாரிஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அண்ட் ஆர்கிடெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம யூடியூப் சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் லேட்டஸ்டாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லா வீடியோவுமே பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க அப்போ வீடியோவை டீட்டெயிலாக பார்ப்போம். ஒரு பில்டிங் கட்ட போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு மேக் பண்ண போகிறது பிளான் மேக் பண்ணுவோம். எத்தனை ரூம் வருது, ரூம் சைஸ் என்ன, ஹால் எந்த இடத்துல வருது, ஹால் சைஸ் என்ன, கிச்சன் சைஸ் என்ன, ஸ்டோர் ரூம் வருதா, டைனிங் வருதா, எத்தனை டாய்லெட் வருது, அட்டாச்சு வருதுன்னு சொல்லி ஃபஸ்ட்டு பிளான் மேக் பண்ணுவோம். பிளான் மேக் பண்ணதுக்கப்புறம் கிளைண்ட்டும் இன்ஜினியரும் அந்த பிளானை ஓரியன்ட் பண்ணி ரெண்டு பேரும் அனலைஸ் பண்ணி இந்த மாதிரி தான் கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக டிசைட் பண்ணி முடிச்சிடுவோம். டிசைட் பண்ணதுக்கப்புறம் எஸ்டிமேஷன் ப்ரிப்பேர் பண்ணணும். எஸ்டிமேட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுன்னு நம்ம இதுக்கு முன்னாடி கூட வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்கு கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த எஸ்டிமேஷனை ப்ரிப்பேர் பண்ணிடணும். எஸ்டிமேஷன் ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் அந்த பில்டிங்கில் என்னென்ன மெட்டீரியல் போட போகிறோம் அப்படிங்கிறத முன்னாடி அனாலிசிஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் எஸ்டிமேட்டே ப்ரிப்பேர் பண்ணணும். ஜென்ரலாக ஒரு வீடு கட்ட போகிறோம் அப்படின்னா இப்போ நடப்பானில் வந்து 2000 ரூபா பெர் ஸ்கொயர் ஃபீட், 2200 பெர் ஸ்கொயர் ஃபீட், 2400 பெர் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு சொல்கிறது 100% நான் சொல்லுவேன் சாத்தியமே படாது. ஏன்னா எஸ்டிமேட் போட்டால் மட்டும்தான் அந்த பில்டிங்க்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறது நம்ம கணிக்க முடியும். இது எப்போ சாத்தியப்படும் அப்படின்னா ஒரு மாஸ் சைஸ், அதாவது ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட் ஏரியாவில் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறாங்க. அதாவது பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடிய ஏரியாவே 5000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது அப்படின்னா ஓரளவுக்கு இது ஒத்து போகும். சும்மா நம்ம ஒரு 10 சதுரம்னா 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்ட போகிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2000 ரூபா 2100 சாத்தியமே படாது. ஏன்னா பில்டிங் அப்படின்னா ஒரு பில்டிங்கும் ஒரு பிளானுக்கு ஏற்றாப்புல ஒரு மெட்டீரியலுக்கு ஏற்றாப்புல சேஞ்ச் ஆகும். ஃபஸ்ட்டு மெட்டீரியல் அனலைஸ் பண்ணணும். மெட்டீரியல் அனலைஸ் பண்ணி இதே மெட்டீரியல் போட்டு வேறு பில்டிங் கட்டினாலும் அந்த காஸ்ட்டு தான் வருமா அப்படின்னா கிடையாது. காஸ்ட்டில் வேரியேஷன் ஆகும். ஏன் வேரியேஷன் ஆகுது அப்படின்னா ஒரு பில்டிங் இருக்கிறோம் அப்படின்னா ஒரு 2 ரூம் இருக்குது. 1000 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கில் 2 ரூம் வச்சு கட்டலாம், 1 ரூம் வச்சு கட்டலாம், இல்லை 3 ரூம் கூட வச்சு கட்டலாம். ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா 3 ரூம் கூட வச்சு கட்டலாம். 2 ரூம் கட்டுறப்ப அந்த இடத்துல செவர், அதாவது வால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறப்ப அதுக்கு உள்ள காஸ்ட்டு கம்மியாகும். இதுவே 4 ரூம் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்குள்ள காஸ்ட்டு இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா நம்ம நினைப்போம் என்ன 2 ரூம் பண்ணுறதுக்கும் 4 ரூம் பண்ணுறதுக்கும் அந்த ஏரியாவில் தானே பண்ண போகிறோம், அதானே வரப்போகுது அப்படின்னா அது கிடையாது. இப்போ மாசாக ஒரு ஹால் இருக்குது, 20க்கு 20 அவுட்டரில் வால் மட்டும் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ செலவாகுன்னு பார்த்துக்கோங்க. அதே 20க்கு 20 10க்கு 10 10க்கு 10 4 பிரிச்சுன்னா எவ்வளோ செலவாகுன்னு பார்த்துக்கோங்க. குறுக்கு செவர்லாம் நமக்கு எக்ஸஸாக வரும், அதுக்குள்ளே பிளாஸ்டரிங் வரும், அதுக்குள்ளே லேபர் வரும். ஒரு சின்ன எடுத்துக்காட்டுக்கு தான் நான் அந்த இது சொல்கிறேன். இந்த எடுத்துக்காட்டில் சொல்கிறப்பே உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு மாதம் ஒரு ஏரியா இருக்குது, அவுட்டரில் மட்டும் 20க்கு 20ன்னு வச்சுக்குவோம். அந்த 20க்கு 20க்கு சுற்றி மட்டும் நம்ம வால் கட்ட போகிறோம் வச்சு மேலே ஸ்லாப் போட போகிறோம் அப்படின்னா ஸ்லாப் போடுறது பொதுவாக எல்லாத்துக்குமே அந்த 1000 ஸ்கொயர் ஃபீட்னா 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அதுதான் பண்ண போகிறோம். அதில் எந்த சேஞ்சஸும் இல்லை. இந்த வால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறப்ப அதில் எக்ஸஸ் ஆகும். வால் கன்ஸ்ட்ரக்ஷன் எக்ஸஸ் ஆகுது அப்படின்னா இப்போ அதில் ஒரு விண்டோ 20க்கு 20 அப்படின்னா 4 விண்டோ செட் பண்ணால் போதும். டோட்டலாக 4 டைரக்ஷனாக 4 விண்டோ, ஒரு டோர் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணால் போதும். இதுவே 10க்கு 10 4 கன்வெர்ட் பண்ணுறப்ப 2 விண்டோ ஒரு இதுக்கும் ஒரு டோர் வைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ எக்ஸஸாக 3 டோர் எக்ஸஸ் ஆகுது, 4 விண்டோ எக்ஸஸ் ஆகுது. உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும். ஸோ எந்த ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாலுமே பெர் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு எஸ்டிமேட் ப்ரிப்பேர் பண்ணாமல் சொல்லவே முடியாது. அப்படி சொன்னாங்கன்னா அது 100% என்னையை பொறுத்தளவு சாத்தியப்படாது. ஏன் ரீசன்னா இப்போ நான் சொன்னது தான் ரீசன். உங்களுக்கு இந்த வீடியோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பாரிஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அண்ட் ஆர்கிடெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டட் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டுருக்கோம்.
எல்லாத்தையுமே பார்த்து யூஸ் பண்ணி நமக்கும் ஆதரவு கொடுங்க. தேங்க்யூ.